இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்மோக் போடுறதுக்கு ரெடி இல்லை அப்படின்னாக்க ஷார்ட் நீங்கள் இப்போ பாருங்கள் சபரி எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டு செக் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்கிறா அப்படி மேபி அந்த இடமா இருக்கலாம், இல்லைன்னா சம்மந்தமே இல்லாத இடமா இருக்கும். ஓகே, நீங்கள் யோசிக்க கூட மாட்டீங்க அந்த இடத்துல ஒரு சித்லூண்டு கெப்பாசிட்டி தொட்டு நிற்க ஒன்று. இது நம்ம எக்ஸாக்ட் வேணும் அப்படின்னாக்க இந்த மெனக்கடல் வேணும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. See, 4.20 voltage output கொடுத்துருக்கேன். கிரவுண்டை கிரவுண்டில் அடிச்சிருக்கேன். ஓகே, கிரவுண்ட் அடிச்சிருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இது கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க பாருங்க, எங்கே மெல்ட் ஆயிருக்கு, ஆச்சா இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் சுற்றி எல்லா பக்கமும் பார்த்துடணும், சரியா? கோப்பில் காமிக்கிறேன் பாருங்க, நல்லா க்ளீனாக காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் சுற்றி மேனுவலாக கண்டுபிடிக்கிறத விட இது ஈஸியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க. ஓகேவா? தூக்கி பாருங்க, கொஞ்சம் ப்ளஸில் டச் பண்ணுறேன் பாருங்க லைட்டாக, தெரியல, இன்னொரு டச் பண்ணுறேன் பாருங்க. வேற எங்கேயாவது ஷார்ட்டாக இருக்கான்னு பாருங்களேன், அப்படியே ஒரு இடத்துல கூட இருக்காது. ஓகேவா? ஆப்போசிட் சைடு இதோ இது நான் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆனது, நான் வந்து இது போட்டேன் இல்லையா, ஸோ அப்போ டச் பண்ணிட்டேன், நான் மேனுவலாக போய் டச் பண்ணிட்டேன். ஓகேவா? கிளியரா? எல்லா பக்கம் கிளியரா இருக்கா? இஸ் த ஓகேவா? ஓகேவா? clear.
சுவிட்ச் ஆனா சுவிட்ச் கீழே தானே சார்? ஆமாம் சார். சார் எதுக்கு சார்ஜ் போடலாம் சார்? இது மல்டிமீட்டர் நம்ப முடியாது. நீங்கள் பிடிச்சிக்கிறீங்களா? ஓகே சார். நான் பிடிச்சிக்கோங்க. சும்மா பிடிச்சிக்கோங்க, அப்படியே ஆன் பண்ணிடுறேன். இந்த கடைசி அந்த கடைசியா? ஆமாம் சார். வரல, இந்த கடைசி அந்த கடைசி வோல்டேஜ் இல்லையே. ஆன் ஆயிடுச்சு. வழக்கம் ஆன் ஆயிடுச்சு சார். விட்டுருங்க. ஆ ம் இது முடியாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இடம் கரெக்டாக இருந்துச்சுன்னா டயக்னேஷன் இங்கே பாருங்கள், செட்டு டேட்டாவோட ரெடி. செட்டு வித் டேட்டா உள்ளார இருக்குது செட்டில். நீங்கள் என்னன்னு ஆரம்பிக்கிற இடம் கரெக்டாக டயக்னைஸ் பண்ணிட்டீங்கன்னா எண்டு போய் எங்கே நின்றுவீங்க? அவ்வளோதான். என்ன பேட்டரி கனெக்டரில் என்ன ஓ கண்ணா அப்படின்னா இப்போ கன்செப்ஷன் இருக்கு. நம்ம மார்னிங் பேசணுமா இல்லையா? இது ஆக்சுவலாக ஒரு ரிப்பேர் ஃபேக்ட்ரி போட போகிறேன். ஓகேவா? ஆ ஆ தனு சார் டாடா பாய் எல்லாரும் சார் குருன்னு பாருங்க, ஒரே பாருங்க எல்லாரும் பாருங்க. எதுவும் பண்ணாதீங்க, எதுவும் வாங்க மிஸ்டர் தனுஷ், லேட்டா வர்றீங்க. வெக்கப்படுறீங்களாமா? இல்லையாவா? ஓகே ஓகே, வாங்க வெல்கம், உட்காருங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பிரச்சனைன்னு பார்த்துக்கோங்க. மேபி இல்லை சார், நான் ஃபஸ்ட்டு அதுதான் சார் செக் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஷார்ட் கட்டிடுச்சு. ஃபஸ்ட்டு செக் பண்ண கெப்பாசிட்டி ஷார்ட். அதுக்கப்புறம் செக் பண்ண எதுவும் இல்லை. ஓகே இதுதான் ஷார்ட். சார் சார் பேட்டரி வித் பேட்டரி ஸ்ட்ரிப்பு தான் பிரச்சனை. ஸ்ட்ரிப்பில் அமுத்தும் போது கான்டாக்ட் ஆக மாட்டேங்குது ப்ராப்பராக. ஸ்ட்ரிப்பையும் பார்த்துங்க, ஷார்ட் இருந்துச்சு, அதுக்காக ஸ்ட்ரிப் மட்டும் பிரச்சனை இருக்காதிங்க, ஷார்ட் இருந்துச்சு ஸ்ட்ரிப்பும் பிரச்சனை இருக்குது. க்ளீன் பண்ணி இல்லைன்னா மாற்றினா அந்த சுவிட்ச் முடியும். ஜோக் இல்லை, எங்கே வேணால் போயிட்டு வரட்டும் அவர். எதை பாருங்கட்டா நம்ம கிட்ட வந்து ஒரே செகண்ட் சார் பேட்டர்ல கேளுங்க. டேட்டா இருக்கான்னு பார்த்துக்கலாம், வேற இல்லை, டேட்டா ரெக்கார்டு தான். உள்ளே போய் பார்க்க மாட்டேன், எதுவுமே பார்க்கலாம், ஜஸ்ட் டேட்டா பட் இருக்காங்க சார். இருக்கு சார், அதான் வாழ்க்கை Thank you.
பண்ண முடியலையா சார்? ரைட், பரவாயில்ல விடுங்க. ரேட் கட்டுப்படியா? அப்படியா? சார் பட்டன் அப்படி செக் பண்ணிடலாம் சார். இந்த ஒரு நிமிஷம் சார் இப்படி போடுங்க சார். மோஸ்ட்லி இதை போட்டு பார்த்துட்டேன். சரி ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். மெசேஜ் எல்லாம் இருக்குது சார், இங்கே பாருங்க, பழைய மெசேஜ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இங்கே பாருங்க, சரியா? இந்த சுவிட்ச் மட்டும் பிரச்சனை இருக்கு, சரியா? சுவிட்ச் மட்டும் பிரச்சனை, சரியா? ஓகே சார். ஓகே சார், ரெடியா சார்? இதை சரி சார். ஓகே ஓகே சார். ஓகே சார். செட்டு லைவா இவர் கொண்டு வந்தார் சார். செட் ஆக்சுவலாக யாரு? கணேஷ் சார் கொண்டு வந்தா. அப்படி ஓகே கணேஷ் சார், இது வந்து செட் என்ன கம்ப்ளைண்ட்டுங்க சார்? இது மொபைல் ஆன் ஆகல, டெட் கண்டிஷன்ல வந்துச்சு. ஓகே, செக் பண்ணி பார்த்தேன், டெட் ஷாட். சரிங்க சார். ஷெட் எங்கெல்லாம் போயிட்டு வந்துச்சு? ஷெட் வந்து ஒரு மதுரைக்கு ஒரு கடை கொடுத்து விட்டு ஒரு 1 வீக் கழிச்சு அது செட் ரெடி ஆகலன்னு சொல்லி திரும்ப கொடுத்தாங்க. ஓகே, வந்தோடனே நான் வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்த உடனே பேட்டரி அடாப்டர்ல செக் பண்ணி பார்க்குறப்ப செட் வந்து டெட் ஷாட்டுங்கிறது தெரிஞ்சுது. அப்போ நியூட்ரான் இங்கே வர வேண்டிய வேலை இருந்ததுனால எடுத்துட்டு வந்தேன். இங்கே வச்சு செட் ரெடி. நியூட்ரானுக்கு நீங்க எப்போ கிளாஸ் முடிச்சீங்க? February 4th பேட்ச். ஓகே, முடிச்சு March 16th பேட்ச் முடிச்சுங்க. அப்போ போயிட்டு 2.5 months ஆயிடுச்சு. ஓகே, சொல்லுங்க. ரீகால் பண்ணுறக்கா சார் கூப்பிடுறேன். இல்லை இப்போ நாங்கள் ஒரு 20 மெம்பர்ஸ் நாங்கள் வந்திருக்கோம். ஓகே ஓகே, வந்திருக்காங்களா எல்லாருமே? ஓகே ஓகே சார். லைவா இப்போ பார்த்துருக்கீங்க எல்லாமே, சரியா? இது டவுட் இருக்கா ஏதாவது? ஓகே, கிளியரா? எல்லாமே கிளியரா? செட் ரெடியா? ஓகே, எங்க ஆன் பண்ணி காமிங்க பார்ப்போம். ஓகே, ஹாப்பி சார். செட்டில் டேட்டாவோட இருக்கா எல்லாமே? செட்டில் டேட்டாவோட இருக்கு. ஓகே ஓகே, ஹாப்பியா? ஓகே சார், ஒரு ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருங்க பாப்போம். சூப்பர் சார், தேங்க்யூ.